வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பண்ணையோட விலாக தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மாட்டிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 4 மாடு இருந்தது, 2 உருப்படி பார்த்திங்கன்னா கொடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாடு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கண்ணுக்குட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதத்து செனை. இன்னொரு 2 மாதம் மேய்ச்சோம்னா பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துடலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வச்சா ஒரு அருமையான மாடாகும். எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல லட்சணம் உள்ள மாடுகள் தான். இந்த கோழி பார்த்திங்கன்னா இந்த கட்டுத்தரையிலேயே தான் மேய்ஞ்சிட்ருக்கும். சாணி குப்பை எல்லாமே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு சாணி குப்பையை வந்து எல்லாம் ஒன்று விடாமல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பறச்செறிஞ்சு சாப்பிட்டுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காட்டோட்டியை நல்லா சுற்றிட்டு இருக்கிறதுனால இந்த புழு பூச்சி எல்லாமே மேய்ஞ்சிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா போன டைம் ஒரு 8 குஞ்சு கிட்ட பொரிச்சுது. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு வான்கோழி முட்டையெல்லாம் அடை வச்சதுனால பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை பெருசாக வைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 3 குஞ்சு தான் பொரிச்சிருக்குது. மூணில் பார்த்திங்கன்னா ஒரு 2 சங்ககிரி கோழி. பார்த்திங்கன்னா இது சங்ககிரி வடை. ஆனால் குஞ்சுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து சூப்பராக வான்கோழிக்காக பார்த்திங்கன்னா இந்த ரூமில் பாதியை மறைச்சி வலையடிச்சிருக்கிறோம். இதனால் பார்த்திங்கன்னா வான்கோழி குஞ்சு இதுக்கு மேலே பறக்காது. பார்த்திங்கன்னா ஒரு 25 நாள் ஆச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா ஆரோக்கியமாக நல்லா ஓடியாண்டு நல்லா விளையாடுற அளவுக்கு வச்சுருக்குறோம். இதுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா ப்ரூடிங் போட்டிருந்தோம். ப்ரூடிங் ஒரு 20 நாளைக்கு மேலே ஆச்சுங்கிறதுனால ப்ரூடிங் லைட்டு பார்த்திங்கன்னா மேலே கட்டிட்டு நம்ம எல்லா கோழி குஞ்சுகளையும் ஃப்ரீ ரேஞ்சில் விட்டோம். இதனால் என்னான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஓடியாடி விளையாடுறதுனால உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக பெருசாயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீரை கொடுத்துருக்கோம் பாருங்கள். கோழி குஞ்சு வந்து அதாவது வான்கோழி குஞ்சு பொதுவாகவே பசுந்தீவனம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். வான்கோழியுமே பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால் உங்களுக்கு குஞ்சுகள்லேருந்தே நம்ம அடைச்சி வச்சு வளர்த்துறதுனால வெளியே விட்டால் நல்லா உங்களுக்கு வந்து பசுந்தீவனம் வந்து கொஞ்ச நாளைக்கு எடுக்காது. அதனால் நீங்கள் இப்போ இருந்தே கொடுத்து பழக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. தண்ணிக்காக எது வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிங்கர் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி வைக்கையில் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எல்லா வான்கோழி குஞ்சுகளும் குடிச்சிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீடருக்கு அது வச்சுருக்கிறோம். உங்களுக்கு நிறைய குஞ்சுகள் இருக்கையில் நீங்கள் அந்த மாதிரி ஃபீடரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக வைக்கையில் அந்த மாதிரி நம்ம ஃபீடு போட்டிருந்தோம்னா உங்களுக்கு ஒரு 10 குஞ்சுகளுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஃபீடு கொஞ்சம் நிறைய வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி டப்பாவில் வந்து ஃபீடு போட்டுக்கிறோம். இது போட்டு உள்ளே வச்சோம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே எச்சம் போய் உங்களுக்கு ஃபீடு வந்து வேஸ்ட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறையா ஃபீடு வேஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே வைக்கிறக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து தலையை விட்டு சாப்பிட்டுக்கிறதுனால உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்காது. எல்லாம் பாருங்கள் நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 4 தான் சாப்பிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மித்தது வந்து சாப்பிட்டுக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 6 வான்கோழி குஞ்சு இருக்குது. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கீழே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வேஸ்டேஜ் இருக்கும். வேஸ்டேஜ் சுத்தமாக இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வைக்கிறத விட இது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே எச்சம் போகாது. வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா போய் தண்ணி குடிச்சிக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கோழி குஞ்சுகளுக்கு அந்த மாதிரி கூண்டு அடித்து இந்த மாதிரி பண்ணுறதுன்னா பண்ணலாம். பார்த்திங்கன்னா வெளியே ஒரு சின்ன ட்ரே மாதிரியும் செஞ்சு வச்சிடலாம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம தீவனத்தை போட்டோம்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு நாய் வந்து நல்லா பெருசாகிடுச்சு. நாய்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக வச்சுருக்க வேண்டியது ஒன்று. நம்ம கொஞ்சமாக சாப்பாடு ஓட்டால் கூட நம்ம காவலுக்கு வந்து கோழி ஆடு மாடு எல்லாமே இருக்கிறதுனால காவலுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது செயின் வந்து வாங்கியிருக்கிறோம். இந்த செயின் பார்த்திங்கன்னா 350 ரூபா. நீங்கள் இந்த மாதிரி குவாலிட்டியில் இந்த ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. நீங்கள் இந்த செயின் வாங்கிக்கோங்க. இது கம்மியாக வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு செயின் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் மினிமம் 2 வருஷத்துலேருந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது பொறுத்து உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா இருக்குது. அதனால் இந்த செயின் வாங்கிக்க. நம்மளுடைய ராஜா சேவல் பார்த்திங்கன்னா அங்கே இருக்காரு பாருங்கள். இதை பற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனியாகவே வீடியோ போடுறேன். கோழிக்கு என்னென்ன கோழி வச்சுருக்குன்னு உங்களுக்கு வந்து தனியாகவே வீடியோ போடுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதே ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். நம்ம கோழிகளை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு செட் இருக்குது. பண்ணக்குள்ளேயே தான் பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்ருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா சங்ககிரி சேவல். சங்ககிரின்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூரா பிளாக் கலரில் உங்களுக்கு மீட் இருக்கும். இது பெருவடையிலேயே பார்த்திங்கன்னா சங்ககிரின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பேரண்ட்டாக வச்சுக்கலான் இருக்கும். இந்த கோழிகளை பற்றி தனியாகவே பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு வந்து ஷெட்டு வந்து நல்லா கூலிங்காக இருக்கிறதுனால இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து படுத்துக்குவாங்க. கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கொத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வேப்பனை வாங்கிக்கோங்க. இது வந்து 30-40 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். இது வந்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 நாளைக்கு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 15-20 குஞ்சுகளுக்கு நீங்கள் இது தாராளமாக போடலாம்.
இதை வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி பஞ்சில் இல்லை துணியில் வந்து நல்லா கொத்திக்கிற குஞ்சுகளுக்கெல்லாம் நல்லா தலையில் தேய்ச்சி விட்ருங்க. அது இது தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் கொத்துறது கண்ட்ரோல் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கசப்படிக்கிறதுனால ஒரு கோழி குஞ்சு இன்னொரு கோழி குஞ்சுகளை கொத்திக்காது. அதனால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிட்புல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வயசு ஆகுது, ஃபீமேலு. இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அந்த மாதிரி ஒரு கூண்டு ஒன்று அடைச்சி வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட் எல்லாமே இருந்தது, கேட் எல்லாமே பார்த்திங்கன்னா பிடுங்கி வீசிருச்சு. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா அக்ரஷன் உள்ள நாய். இது வந்து பார்த்திங்கன்னா அனிமல் அக்ரஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வேறு எதாவது நாய் வந்துச்சுன்னா கூட பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும், மாட்டையே பார்த்திங்கன்னா பிடிக்கிட்டு போகும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சில நைட்டு மட்டும் சில டைம் அவுத்துடுவோம். செயின் பார்த்திங்கன்னா இந்த செயின் வந்து உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி முதல்ல 250 ரூபா இருந்துச்சு. இப்போ இந்த செயினோட ரேட்டு தெரில. இந்த மாதிரி செயின் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு போட்டு வச்சுக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பிட்புல் பார்த்திங்கன்னா கார்டிங்க்கு நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நீங்கள் வளர்த்துறவங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு லேபை விட ரொம்ப ஃப்ரெண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிட்புல். இது வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு கோழி தலை கால் இந்த மாதிரி எடுத்து சண்டே மட்டும் வாரத்தில் ஒரு நாள் போட்டுருவோம். பாருங்கள், யாராச்சும் நடந்து போனாலும் சரி, உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாடு ஆடு எது போனாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்ல அக்ரஷன் இருக்கும். நம்ம கோழி சேவல்களுக்கெல்லாம் என்ன தீவனம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மட்டுமே கொடுத்துட்டு இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. இதனால் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து வாங்கியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்காச்சோளத்துலேயே உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம கோழிக்குங்கிறதுனால வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிலோ 19 ரூபா வருது. இப்போ மார்க்கெட் ரேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 20-22 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட் குவாலிட்டிங்கிறனால ஒரு 19 ரூபாய்க்கு கொடுத்தாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ வாங்கியிருக்கோம். மக்காச்சோளம் முதல்ல பார்த்திங்கன்னா கம்பு ஓட்டுருந்தோம், கம்பு மூஞ்சிருச்சு. இன்னைக்கு கம்பு ஒரு மூட்டை வாங்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கிறோம். இந்த சேவல்களை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு தனி ஒரு வீடியோவே போடுறேன். பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு சேவலையை பற்றி வீடியோ போட்டிருந்தோம்னா பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு வான்கோழி இருக்குது. இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அடையில் இருக்கிறப்ப பாம்பு கோத்தி செத்து போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 6 சேவல் கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேஞ்சில் வளர்த்துறது, சுத்த பெருவடை. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருவட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காக வெடையில் பார்த்திங்கன்னா ஒரு 4 வெடை இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வான்கோழி வந்து பார்த்திங்கன்னா பழகிருச்சுன்னா உங்களுக்கு கோழிகளை கொத்தாது, இல்லைன்னா பார்த்திங்கன்னா கோழிகளை கொத்தும். பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சேவல் கிட்ட இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா மயில் சேவல்னு சொல்லுவாங்க. அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா மயில். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு சாம்பல் கலர் சேவல். இது வந்து பார்த்திங்கன்னா பூதி சேவல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூதி சேவலை வந்து நம்ம பேரண்ட்டாக வச்சுக்கலான்ட்டு இருக்கிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா விசிறிவால் சேவல், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கட்டமூக்கு சேவல் இருக்கும். இதுதான் பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளிமூக்கு மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல கட்டுத்தர ஓட்டு விற்றோம்னா உங்களுக்கு வந்து நல்ல டிமாண்ட் இருக்கும். அது வந்து அந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா சங்ககிரி. உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், தோல் கருப்பு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வான்கோழி இதை பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு தான். இதே பார்த்திங்கன்னா இன்னும் பெருசாக வான்கோழி இப்போ ஒரு 6 கிலோலேருந்து ஒரு 7 கிலோ வரைக்கும் இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 கிலோ வரைக்கும் வரும். இந்த சேவை குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்கும். நம்ம சேனலில் முதல்ல வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி குஞ்சு பொறிச்ச போட்டிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா 6 மாதத்தில் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு 2 மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம 8 மாதத்தில் கூவரப்ப கட்டுத்தர போட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சண்டைக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா மேட்ச்லேயே தான் இருக்கும். மேட்ச்சில் விடுறப்ப உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஷைனிங் வரும். நீங்கள் கட்டி போட்டு வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷைனிங் இருக்காது. மேட்ச்சில் விட்டு வளர்த்துறப்ப நல்ல உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத்தும் இருக்கும். நல்லா பரவலையும் போய் மேயறதுனால உங்களுக்கு அந்த க்ரோத் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்ல தோப்புக்குள்ளே வரைக்கும் போய் மேயும். தென்னை மட்டை எதுக்கு கடையில் பார்த்திங்கன்னா கரையான் இருந்தாலும் நல்லா சாப்பிட்டுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இன்னொரு கோழி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ அப்படியே பார்த்த மயில் சேவலோட செகண்ட் பேட்ச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் சேவல்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு கோழியில் பற்றி செப்பரேட்டாகவே வீடியோ போடுறேன்.